ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு M80 ஃபிலிம்ஸ். இது என்னோடய புது சேனல். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் வச்சுருந்தேன். ஸோ அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் பேர் விஷ்ணு வாய்ஸ் ஓவர். இந்த சேனல் பேர் M80 ஃபிலிம்ஸ். ஸோ அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற செக் பண்ணிக்காங்க. டெலிகிராம் சேனலோட லிங்க்கையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் இருக்க அதை செக் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஃபிர் பி தில் ஹை ஹிந்துஸ்தானியோட ஹிந்தி படத்தை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க டைம் வேஸ்ட் பண்ணி வீடியோக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் நமக்கு இந்த பாம் இந்த 5 நிமிஷத்தில் வெடிக்க போகுது அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. ஸோ எல்லாம் பரபரப்பாக டிவி சேனல்லேருந்து எல்லாம் வந்துட்டாங்க. KTV சேனல் வந்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து பாம் டிஃப்யூசர் பண்ணுறவர் வந்து பாம் டிஃப்யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம ஹீரோ வேறு வந்து இங்கே பாம் டிஃப்யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பேசிகிட்ருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் வந்து இது எப்படி சார் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு ஏதோ கேட்டுட்ருக்காரு. ஸோ தொண்ணு கேட்டதுனால பாம் டிஃப்யூசர் என்ன பண்ணிட்டாருன்னா ஒயரை மாற்றி கட் பண்ணிட்டாரு. இன்னும் 1 நிமிஷத்தில் இந்த பாம் வெடிக்க போகுது அப்படின்னு சொன்னதுமே அவர் ஓடியே போயிட்டார். இன்னும் 4 செகண்ட் தான் இருக்குது. நம்மளோட ஹீரோ வந்து மேலேருந்து அந்த மாடியிலேருந்து கீழே குதித்து பலூனில் குதிச்சிடுறாரு. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ அஜய் பக்ஷி. இவர் அங்கேருந்து பலூனில் கீழே குதிச்சதுக்கப்புறமா இவர் வந்து அப்படியே எல்லாருக்கும் அப்படி சும்மா ஜாலியாக அப்படி போஸ் கொடுக்குறாரு. அவரோட போஸ் எப்படின்னா அந்த மாதிரி அப்படி அவரோட போஸை கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அப்படியே பூனையை கையில் பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு போஸ் கொடுக்குறாரு. இவர் தான் KTVயோட ஒரு பாப்புலரான ஒரு ரிப்போர்ட்டர்னே சொல்லலாம். ஸோ ரொம்பவே பாப்புலரான ரிப்போர்ட்டர், ஸ்டார் ரிப்போர்ட்டர். இவராலேயே இந்த KTV உயர்ந்து வந்துடுச்சு. இந்த KTVயோட பாஸே வந்து அவர் பேர் வந்து காக்கா. ஸோ அவர் வந்து அஜய்க்கு ஒரு காரே வாங்கி கொடுத்துட்டாரு. சரி அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் காட்ட அவங்க அப்பா வந்து எதுக்கு இந்த மீடியாலெல்லாம் இருக்க, இதை விட நீ ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வந்து அஜய் கண்டுக்காமல் இல்லைப்பா என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு கூட சொல்லாமல் கண்டுக்காமல் இருக்கார். இவங்களுக்கு எதிராக கேலக்ஸி டிவி அப்படின்னு ஒரு டிவி இருக்காங்க. ஸோ அந்த டிவி சேனல் வந்து ரொம்ப லோவில் இருக்குது. இந்த அஜயால் தான் இந்த KTV உயர்ந்துருச்சு, யாரையாவது ஒருத்தரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா அப்படின்னு ஒருத்தவங்களை கூப்பிட்றாங்க. அவங்களும் வந்து இந்த ரிப்போர்ட்டர் மாதிரி, அதுவும் இந்த லோக்கல் சேனல்ஸ்லாம் அவங்க தான் ரிப்போர்ட்டர். ஸோ இந்த மாதிரி லோக்கல் சேனல்ஸ்லாம் ரிப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த கேலக்ஸி டிவியில் வராங்க. நீங்கள் ரிப்போர்ட்டிங் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே எதிரில் அஜய்னு ஒருத்தர் இருக்கான், அவன் வந்து எங்கள் சேனலே ஊற்றி விட்டான், நீங்கள் தான் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் இந்த வேலையை ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து யாரும் எதுவும் பேர் சொன்னாங்களா, ரியா அவள் வந்து இது கேலக்ஸி டிவியில் சேர்ந்துட்டானா, அவள் யாருன்னு போய் பார்க்கணும், வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராமேனும் அவங்க போகிறாங்க. ஸோ கேமராமேனும் அஜயும் போய் பார்க்குறாங்க. பார்த்த உடனே நம்மளோட அஜய்க்கு ரியாவை ரொம்ப பிடிச்சிச்சு. ஃப்ளோட் பண்ண போகிறாங்க. அஜய் எந்த பொண்ணை பார்த்தாலுமே ஃப்ளோட் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க, இவன் பண்ணுறதெல்லாம் இவன் தான் அவனான்ட்டு. ஸோ நாளைக்கு காப்பி குடிக்க வரீங்களா அப்படின்னு கேட்ட உடனே நாளைக்கு வந்து சர்மாஜியோட ஜெயில் ப்ரெஸ் மீட் இருக்குது, நீ என்னடா இப்படிலாம் சொல்கிற அப்படின்னு. சரி நாளைக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் நம்மளோட அஜய் வந்து ஒரு டைரி வச்சுருக்காரு. அந்த டைரியில் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர்லாம் இருக்குது. இதெல்லாம் அப்படி நோட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து காஃபிலாம் நாளைக்கு குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. காஃபி குடிக்கலாம் போல இருக்குது, சரி ஓகே நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரியா இருக்காங்கல்ல அவங்க வந்து எல்லாருக்குமே ஃபோன் பண்ணிடுறாங்க. எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஃபோன் பண்ணி காஃபி ஷாப்புக்கு வர மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா இங்கே இவங்க இருக்காங்க இல்லைங்க ரியா, அவங்க அம்மா வந்து சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. ஸோ காஃபி குடிக்கலாம் எல்லாம் நம்மளோட அஜயில் ஜாலியாக வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஃபோன் பண்ணோம். அதாவது ரியா வந்து எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஃபோன் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே வந்துடுறாங்க. வந்துட்டு நீங்களான்னு எல்லாம் அப்படியே அஜயை மாட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த சர்மாஜி, அதாவது அஜயோட நான் வந்து அசிஸ்டண்ட்டு அப்படின்னு ரியா சொல்லி இந்த சர்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க மினிஸ்டர், அவங்கள பார்க்கறதுக்காக, அதாவது அந்த ப்ரெஸ் மீட் எடுக்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. ஸோ அங்கே ஜெயிலியா வந்து அங்கே மினிஸ்டருக்கு ரொம்ப வசதியாக இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, எல்லாமே பெட்டு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அது எல்லாத்துலேயுமே அவங்களோட பேக்குள்ளே ஒரு கேமரா இருக்குது, அதை வச்சு அப்படியே நோட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்து அப்படியே வந்து ரொம்ப புகழ்ந்து ப்ரெஸ் மீட்டு இந்த ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்து அந்த கேமராவில் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து கேலக்ஸி சேனலில் போட்டு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் கேலக்ஸி சேனலும் ஒரு லெவலுக்கு போயிடுச்சு. இங்கே வந்து இந்த பாஸ் இருக்கார்ல, ஸோ அந்த பாஸ் வந்து நீ ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னோடனே ஏன் என்ன பண்ண, நீ எதுக்குடா ஏதோ ரியான்னு ஏதோ பொண்ணு அனுப்பிச்சிக்கிட்டா, அந்த பொண்ணு கேலக்ஸியில் வேலை செய்கிறா போல், அவள் வந்து இந்த வீடியோ எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டா அப்படிங்கிறாங்க. ஸோ நான் எதுவுமே பண்ணலையே, அவள் பண்ண வேலையா என்ன, நான் நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்கிட்ட இருக்குது, அதெல்லாம் கோத்து விட்டு அவள் போயிட்டா, இதுக்கெல்லாம் காரணம் அவள் தான், அவள் என்ன பண்ணுறேன் பாருங்களேன் அப்படிங்கிறோடனே இந்த கேலக்ஸி சேனலில் ஒரு லெவலுக்கு போயிடுச்சு. ஸோ இங்கே வந்து கேலக்ஸி சேனலில் வந்து இந்த மினிஸ்டருக்கு எதிராக போட்டதுனால ஆப்போசிட் வந்து கை கோர்த்துட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து இந்த பொலிட்டீஷியன் எல்லாமே ஒன்றா சேர்ந்தாச்சு, அதனால் நம்ம வந்து ஒரு மாநாடு எடுங்க அப்படின்னு ரியா சொல்கிறாங்க. சரி மாநாடு நடத்திடுவோம் அப்படின்னு அந்த எதிரில் இருக்கிற அந்த பொலிட்டீஷியன் சொல்கிறாங்க. அவரும் ஒரு மினிஸ்டர் மாதிரி தான்.
ஸோ அதுக்கப்புறமா வந்து இங்கே வந்து நம்மளோட ஹீரோ இருக்கார்ல, அவர் வந்து பழி வாங்கியே ஆகணும், இவளை எப்படியாவது நம்ம பழி வாங்கியே ஆகணும். ஆனால் இது லவர் எப்படி பழி வாங்குறது, இல்லை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு ஒரு உதவாக்கார ஒரு வெத்து வேட்டு டானிக்கிட்ட போயிட்டு எதாவது கேட்டுட்ருக்கா, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு. ஆசை எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும், ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னோடனே அங்கே மாநாடு நடக்கும், அந்த மாநாடை மட்டும் நீங்கள் எப்படியாவது தடுக்காமல் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் காசு தந்துட்டீங்க, உங்களுக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணாமையாக இருப்பேன் அப்படின்னு இருக்கிறாங்க. ஸோ அந்த உதவாக்கார டான் வந்து நீங்கள் மாநாடுக்கு கரெக்டாக வந்திருக்க, நான் வந்து அந்த மாநாடு கரெக்டாக வந்து குட்டையை குழப்பி விட்டுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ மாநாடும் நடக்குது. மாநாடு ஸ்டார்ட் ஆகும்போது இந்த டான் வந்து இந்த மினிஸ்டருக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாரு. அப்படியே வந்து ஒரு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஒரு கட்டத்தில் இவரில் நிறைய ஆயுதங்கள்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னோடனே எல்லாமே வந்து அதிர்ச்சி ஆகிட்டாங்க, ஒரு பக்கம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே வந்து நடுவில் யாரோ ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர் வந்து இந்த மினிஸ்டரோட தம்பியை ஷூட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இதுதான் நியூஸ் ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸாக இருக்குது. அவரையும் அந்த போலீஸ் அவன் சொல்லிட்டு அவங்களையும் அந்த ஷூட் பண்ணவரையும் பிடிச்சிட்டாங்க. ஸோ அவரையும் பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா போலீஸ்க்கு நிறைய ப்ரெஷர், எல்லாமே ப்ரெஸ் மீடியாவில் வராங்க. ஸோ அதுக்கப்புறமா இங்கே பார்த்துருந்தீங்கன்னா அஜய் வந்து ரியா கிட்ட அப்படியே ஃப்ளோட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. இப்போ நைட் ஆக போகுது, நான் வந்து ஒன்று வீட்டில் விட்டுறாரு. நைட்டுக்கும் இந்த எனக்கும் என்ன சம்மதம், நைட்டில் ரவுடி பசங்க வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க, நீ என் கூட வா அப்படிங்கிறாங்க. அதாவது மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிடுது. இப்போ பாரு மழை பெய்யுது, ரவுடி பசங்க வருவாங்க, உனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் கூட வரேன் அப்படிங்கிறாங்க. நேற்று நீ கூட வரியா, சரி வீடு வரைக்கும் கூப்பிட்டு வருவியா, நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன் அப்படிங்கிறாங்க. ஸோ வீடு வரைக்கும் வராங்க. ரியாவோட அம்மாவுக்கு அஜயை கொஞ்சம் அப்படியே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரியாவோட அம்மாவுக்கு ரியாவுக்கும் லைட்டாக அஜயை பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா இங்கே மினிஸ்டரோட ரிலேட்டிவ் வந்து ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கார். ஸோ எல்லாமே ரொம்ப வந்து இங்கே கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. ஸோ நியூஸில் ஃபுல்லாக இதுவே ஓடிட்டுருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்ட்டு. ஸோ அந்த நேரத்தில் வந்து போலீஸ்க்கு ரொம்ப ப்ரெஷர், பொலிட்டீஷியன் எல்லாருக்குமே ரொம்ப ப்ரெஷர். அதனால் போலீஸே வந்து பொதுவாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இவன் வந்து ஒரு டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இது ஃபுல்லாக அப்படி ஃப்ளாஷ் நியூஸ் ஆகிடுது, அவர் டெரரிஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுனால அங்கே வந்து ஒரு கலவரமே நடக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த கலவரம் ரொம்ப நடக்குது. இதெல்லாம் வந்து போலீஸ்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு டெரரிஸ்ட் தான் அப்படிங்கிறாங்க. உதவாக்கார தான் இருக்கான்ல, அவன் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிடுறான். நான் வந்து இந்த தீவிரவாதி கடத்திட்டு போயிடுவேன், நம்ம ஒரு பாப்புலர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடத்திட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த தீவிரவாதியும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரையும் அடித்து போட்டு வந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இந்த அஜயோட கார் டிக்கிக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் தூரம்லாம் வந்துட்டு இறங்கி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அங்கே அந்த அஜய் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. ஸோ இவர் தான் உள்ளே இருக்கார் அப்படின்ட்டு. அஜய் வந்து என்ன சொல்கிறேன்னு, உன் பேர் மோகன், நீ இல்லைன்னா என்கிட்ட ஏதாவது பண்ணனா நான் உன்னை அடித்து போட்டு போயிடுவேன் அப்படின்னு மிரட்டிகிட்டு இருக்காரு. இல்லை நான் டெரரிஸ்ட் இல்லை, உங்களை மாதிரி சாதாரண மனுஷன்தான் அப்படிங்கிறது. என்னது எங்களை மாதிரி சாதாரண மனுஷனா, அப்போ நியூஸில் சொன்ன டெரரிஸ்ட் அப்படி இப்படின்னா நாங்களும் அதெல்லாம் சொல்லிட்டோமே. இல்லை நான் டெரரிஸ்ட் இல்லை அப்படின்னு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. ஸோ இந்த மோகனுக்கு வந்து ஒரு அழகான ஃபேமிலி இருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க பொண்ணுக்கு வந்து இன்டர்வியூ. ஸோ அதனால் வந்து யார் இந்த மினிஸ்டர் இருக்கால, அவரோட ரிலேட்டிவ் தான் அங்கே தான் இன்டர்வியூ போகிறாங்க. ஸோ அங்கே வந்து இவங்களை வந்து ரேப் பண்ணிட்டாங்க. அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேஸ் ஃபைல் பண்ண சொன்னால் யாருமே போலீஸ் கிட்ட போனாலும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. லாயர் யார்கிட்ட போனாலும் அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் இவங்களால் அவங்க இறந்தே போயிட்டாங்க. ஸோ இவங்களுக்கு பின்னாடி பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிறதுனால தான் இப்படிலாம் ஆயிடுச்சு. ஸோ யாரும் தான் கொல்ல முடியல, நானாவது கொண்டு சொல்லிட்டு தான் நான் கொண்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் அந்த ரிலேட்டிவ் கொண்டுனோடனே இவங்களுக்குலாம் ரொம்ப அழுகையாக வருது, அஜய்க்கும் ரியாவுக்கும். ஸோ எதாவது கேட்ட உடனே நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், இது உண்மையை நாங்கள் வெளிக்காட்டுறோம், நீங்கள் வந்து நான் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறோம், அங்கே சேஃபாக இருங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணுறது அப்படின்னோடனே அவர் 2 பேரும் ஒன்றா சேர்த்து வச்சுருவோம். அது எப்படின்னோடனே, இல்லை இவர் எங்கே இருக்கார் நம்ம தெரிஞ்சுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் நம்ம லைட் டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி அப்படியே ஒன்று சொல்லி பண்ணிவிட்டு, ஸோ இவங்ககிட்ட நம்ம வந்து ஒன்றா சேர்த்து வச்சு இவங்களுக்கு டிஆர்பி ரேட்டிங்னா ரொம்ப வேணும், ஸோ அதனால் ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சொல்கிறாங்க. மோகன் எங்கே இருக்காருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்ம 2 பேரும், அதாவது இந்த அஜயோட ஆளுங்களும் ஓனரும் வருவாங்க. ஸோ நம்மளும் போயிட்டு இங்கே வந்து எப்படி சொல்கிறது, அங்கே போயிட்டு நம்ம அவர் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா மோகன் வந்து, நீங்கள் 2 பேர் லவ் பண்ணுறீங்க தானே, நான் வந்து உங்களுக்கு ஒரு அப்பா மாதிரி, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஓகே நாங்களும் உங்களுக்கு ஒரு புள்ள மாதிரி தான்
ஆனால் நான் பண்ணுறேன் இதெல்லாம் என்னப்பா நீ இதெல்லாம் சொல்கிறப்ப எல்லாம் சர்வ சாதாரணமான விஷயம். ஓகே அப்படின்னு 2 பேரும் சேர்த்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இவங்க 2 பேரும் அதாவது வந்து மோகனோட கண்ணை மூடி அவங்களோட ஒய்ஃபையும் காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்களா உங்கள் ஒய்ஃபுன்ட்டு அப்படின்னோடனே நீங்கள் எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான்மா, சரி இந்தா வளையல்னு சொல்லிட்டு ரியாவுக்கும் அந்த அவங்களுக்கு கொடுக்க போய் வளையலை கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நீ எனக்கு ஒரு பசங்க பொண்ணு மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பொண்ணுக்கு வச்சுருந்த வளையெல்லாம் ரியாவுக்கு போட்டு விடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த காக்காவும் இந்த ரியாவோட ஓனரும் வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து இவங்க 2 பேரும் வந்து மினிஸ்டர் கிட்ட டீல் பேசியிருப்பாங்க. ஸோ நாங்கள் வரல அப்படின்ட்டு ரியாவும் அதையும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்துக்கணுன்ட்டு மினிஸ்டர் கிட்ட என்ன டீல் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, இவங்க வந்து இப்போ எலெக்ஷன் வேறு வருது, இப்போ நான் வேணா அவங்களுக்கு இவனை பிடிச்சி கொடுத்துட்றோம் அப்படிங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எதிர்கட்சி இருக்காங்கல்ல அவனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வர எலெக்ஷனில் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணவன வேணும்னா டெப்யூட்டி சிஎம் வேணால் ஆக்கிடுறேன் அப்படின்னோடனே சரி நான் அவனும் ஒத்துக்கிறேன். இப்போ வந்து ரெக்கார்ட் பண்ண டேப்பி இப்போ என்கிட்ட இருக்குது, இதை நீங்கள் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள் 24 ஹவர்ஸ்க்குனோடனே சரி ஓகே அப்படிங்கிறாங்க. காக்காவுக்கும் ரியாவோட ஓனருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் வந்து சிஎம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டேப் எங்ககிட்ட இருக்க வேண்டாம், இல்லீகலாக ஏதாவது பிரச்சனையே வரும், அது உங்ககிட்டயே இருக்கட்டும் அப்படிங்கிற யார்கிட்ட கொடுக்காம நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காக்கா கிட்ட கொடுக்குறாங்க. எங்ககிட்ட இருந்துச்சுன்னா ப்ரொஃபஷனலாக ஏதாவது இல்லீகலாக தான் வரும். ஸோ இதை வச்சு நம்ம வந்து இந்த எதிர்கட்சிக்காரனை எப்படியாவது மிரட்டிடல, எப்படியாவது பின்வாங்க மிரட்டிடல அப்படின்னு இந்த விஷயம் அஜய்க்கும் ரியாவுக்கு தெரிஞ்சவரும் ரொம்ப சோகமாக படுறாங்க. ஸோ 2 ஓனர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ மோசமான நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சேனலை விட்டு வெளில வந்துடுறாங்க. ஸோ இப்படி பண்ணதுக்கப்புறமா வந்து நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு மோகன் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ புதுசாக ஒரு ரெக்கார்டு எடுத்து வேறு சேனல் கிட்டலாம் சொல்லலாம் அப்படின்னோடனே கூட அது கூட வேறு எந்த சேனல் பொலிட்டிக்கல் இஷ்யூவாக இருக்குது. ஸோ மோகன் கிட்ட சொன்ன மோகனும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. அப்போது தான் மோகன் சொல்கிறார், நான் தீவிரவாதி அப்படின்னா என்ன தீவிரவாதி அப்படின்ற ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து இவர் நினச்சி பார்க்குறாரு. ஸோ இந்த சிஎம் இருக்கார்ல அவர் வந்து நீ ஒத்துக்கோ நீ டெரரிஸ்ட் இருந்தால் அப்படி சொல்லக்கூடாது, டெரரிஸ்ட் இருந்தால் அப்படின்னு ஒத்துக்க வச்சுட்டாங்க, வாக்குமூலமும் வாங்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க, இதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்ல முடியல. ஸோ அதனால் வந்து இல்லை நான் டெரரிஸ்ட்டு தான், ஒரு பேச்சுக்கு தான் அப்படி சொன்னேன், காப்பாற்றுறதுக்கு தான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் கேட்ட உடனே அவங்களோட ஒய்ஃப் அதாவது மோகன் ஜோஷியோட ஒய்ஃப் வந்து ரொம்ப இல்லை இதெல்லாம் உண்மை தான் அப்படின்னே, இல்லை வேறு வழி இல்லை, இப்படி தான் நான் சொன்னாங்க, இல்லைன்னா என்னை சாவடிச்சிருவாங்க, என்னன்னு கூட இல்லை அஜய்யோ ரியாவையோ சாவடிச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சில விஷயம்லாம் பாப்புலர் ஆகிட்டுருக்கு. என்னென்னா இந்த மோகன் ஜோஷியை தூக்கில் போட போகிறதா லைவ் டெலிகாஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்துட்டுருக்கு. ஸோ இவர் என்ன சொல்கிறேன்னா, இவர் தூக்கு போடுறத அப்படியே நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட்டாக காட்ட போகிறோம். ஸோ எல்லா ஸ்பான்சருமே வந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் நிறைய ஸ்பான்சர்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு பெரிய ஒரு வேலையாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த நேரத்தில் எப்படி டேப்பை எப்படியாவது எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டேப்பை எப்படி எடுக்கிறது, அவங்கக்கிட்ட இருக்கிற டேப்பை அந்த கேமரா அந்த பேக்குள்ளே வச்சு அந்த டேப்பை தான் அப்படியே எடுக்கணுன்னு சரி ஓகே நம்ம காக்கா அதாவது என்னோடய சேனலில் அதை கேடிவியில் போயிட்டு நம்ம வேலைக்கு சேர்கிற மாதிரி சேர்ந்து அப்படியே நம்ம எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்து இதெல்லாம் இங்கே பார்ட்டி போயிட்டுருக்கு. ஸோ இங்கே சக்ஸஸ் ஆனதுக்கு ஸோ அதெல்லாம் வந்து நான் வேலை செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேருமே கேலக்ஸி சேனலும் கேடிவி ஒன்றா சேர்ந்துட்டாங்க. ஸோ நான் ஒரு வாலண்டியாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அப்படியே சேர்ந்துட்டாங்க. ஸோ இந்த டேப்பை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு உதவாக்கார டான் கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ காக்காவும் வந்து இவங்களை வந்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இந்த உதவாக்கார டான் எப்படி கஷ்டப்பட்டு சாவியெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த டோரெல்லாம் லாக் பண்ணிடுறாங்க. ஸோ அவங்க ஒரு சாங்கெல்லாம் போகுது, அப்படி ஜாலியாக பாட்டெலாம் பாடிட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டேப்பையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அந்த காக்கா கண்டுபிடிச்சிடறாங்க. ஸோ கார் சேஸில் நடக்குது, எவ்வளோ கஷ்டப்பட்டு கார்லாம் பறக்குது. ஸோ இந்த சீனில் பயங்கரமாக இருக்கும் இந்த படத்தில். வந்து கார்லாம் பறந்ததுக்கப்புறமா இங்கே வந்து தூக்கில் போடுறதா அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி தூக்கில் போட போகிறோம்ல, தூக்குக்கு போடுறதுக்கு முன்னாடியே நம்ம எதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு கேலக்ஸி சேனல் தூக்கில் போடுறதுனால வந்துச்சு. இந்த கேலக்ஸி சேனலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இந்த டெக்னீஷியன் இருக்கால அவனை மிரட்டி இந்த டேப்பை போட்டு இது கேமரா பேக்குள்ளே வச்சு இந்த டேப்பை போட்டு விட்டுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க தூக்கு போகிற போது இப்படி வந்து இந்த டேப்பை போட்டு விட்டுட்டாங்க. பார்த்தீங்களா இப்போ இங்கே நடந்த பிரச்சனை, இவருக்கு நடந்த எவ்வளோ பெரிய கொடுமை. டெரரிஸ்ட்டுன்னு சொல்லி சிஎம் இப்படி பண்ணியிருக்காரு. ஸோ தட்டி கேட்டே ஆகணும், போராடியே ஆகணும், வாழ்மை தான் என்றைக்குமே வெல்லும். ஸோ இவருக்கு நடந்த கொடுமையை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருக்கீங்க, அவர் சொன்னதை நீங்களே கேட்டிருப்பீங்க. வாங்க வந்து போராடுங்க, என்னாலேயும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரே லைட்டாக அழ ஆரம்பிக்கிறார். ரியாவும் அப்படியே லைட்டாக அப்படியே கண்ணில் இருந்து அப்படி தண்ணி வருது. ஸோ அஜயோட ஃபேமிலிலாம் வராங்க, அப்படியே எல்லாருமே அப்படியே இந்த போராட்டம்
பண்ணுற மாதிரி அப்படியே எல்லோரும் வராங்க. எல்லாருமே நிறைய மக்கள்லாம் வராங்க. அதுக்கப்புறமா அஜயும் போட்டு செம்மையாக அடிக்கிறாங்க. ஸோ தூக்கு போட வேண்டிய நேரமும் வந்துடுச்சு. அஜயை போலீஸ் வந்து நீ இந்த மாதிரிலாம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு போட்டு செம்மையாக அடிச்சிடுறாங்க. மீடியாவும் அந்த இடத்துக்குலாம் வந்துடுறாங்க. ஸோ இங்கே வந்து கவர்னர் ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, கொஞ்சம் நல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இவரை தூக்கில் போடுங்க அப்படி கவர்னர் சொல்கிறாரு. 5 நிமிஷம் கழித்து வந்துச்சு, அதுக்குள்ளே தூக்கில் போட்டோம் அப்படின்னு சிஎம் சொல்லிடுறாரு. இந்த இடத்துல சிஎம்மும் இருந்திருக்காரு. ஸோ தூக்கு போடுங்க, டக்குன்னு தூக்க போடுங்க, இல்லைன்னா இவங்க பறந்து வந்துடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த கையில் அந்த கொடியை பிடிச்சிட்டு எப்படி போடுறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு ஒரு தில்லோடு நிற்கிறாங்க. போலீஸில் நீங்கள் வந்தீங்க சுற்றுவோம் அப்படின்னு ஒரு படையோடு நிற்கிறாங்க. சரி தூக்கு போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ போலீஸும் வந்து இல்லை சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்ட்டு. இல்லை நான் சொல்கிறபடி பண்ணுங்கள், இப்போ தூக்கில் இப்போ நம்ம நேரடியாக தூக்கில் போட போகிறோம் அப்படின்னோடனே அப்படியே சரி வாங்க தூக்கில் போட்டுருக்கு அப்படின்னோடனே அங்கேருந்து நம்மளோட ஹீரோ அஜய் குதித்து அவரை காப்பாற்றிடுறாங்க. ஸோ காப்பாற்றிட்டாரு அஜய் வந்து, அதாவது மோகனை வந்து கஷ்டப்பட்டு காப்பாற்றிட்டார். நியாயத்தை நிலைநாட்டிட்டாங்க. மக்களும் வந்து மோகன் ஜோஷிக்கு ஒரு பக்கபலமாக இருந்திருக்காங்க. ஸோ மோகன் ஜோஷி இதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுற, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனக்காக இவங்க பக்கபலமாக இருந்திருக்காங்க, வார்மையே வெல்லும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து ரியா வந்து அஜய் கிட்ட கேட்குறாங்க, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. ஓகே அப்படிங்கிறாங்க. ஸோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாங்க. அதோடு இந்த படம் அப்படியே முடிஞ்சுது. நான் ஆக்சுவலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட விஷ்ணு வாய்ஸ் ஓவர் MEAT ஃபிலிம்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஷ்ணு வாய்ஸ் ஓவர் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட செக் அவுட் பண்ணிக்கோங்க. என் டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்குது, அதையும் செக் அவுட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான தொட்டினா விஷயம் டான் வந்துடும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை பாய், see you, டாட்டா.